70,000 பட்ஜெட்ல கேமிங் அண்ட் வீடியோ எடிட்டிங் இதை விட பெட்டரான பிசி உங்களால பில்டே பண்ண முடியாது. இதுல பாத்தீங்கன்னா RTX 4060 கிராஃபிக் கார்டு யூஸ் பண்ணிருக்கோம், 8GB எடிஷன் அண்ட் i5 ல 1200 ப்ராசஸர் போட்டிருக்கோம். சரி, இதுல என்ன வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். இந்த ப்ராசஸ் பாத்தீங்கன்னா இட்ஸ் ரன்னிங் ஆன் DDR5 பிளாட்ஃபார்ம். எஸ், DDR5 மதர்போர்ட் போட்டுருக்கோம், DDR5 RAM யூஸ் பண்ணிருக்கோம். DDR5 ல பாத்தீங்கன்னா கரண்ட்லி இப்போ வந்து ஒரு 5% டிஃபரன்ஸ் இருக்கு இன் பெர்ஃபார்மன்ஸ். பட் டவுன் தி லைன் உங்களுக்கு நாட்கள் ஆக ஆக வந்து மோஸ்ட் சாஃப்ட்வேர்ஸ் அண்ட் கேம்ஸ் will be optimized towards DDR5. ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கிடைக்கும் பெர்ஃபார்மன்ஸ். அண்ட் திஸ் இஸ் லைக் a very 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 value for money system. 500GB Gen 4 NVMe யூஸ் பண்ணிருக்கோம் அண்ட் 550 watt bronze rated power supply போயிருக்கோம். அண்ட் கேபினெட் பாத்தீங்கன்னா அந்த Cocosports Go 200mm இந்த கேபினெட் போயிருக்கோம். ஃப்ரண்ட்ல கிளாஸ் பேனல் 4 ARGB ஃபேன்ஸோட வரும். அண்ட் கூலர் மாஸ்டர்ல இருந்து ஒரு ஏர் கூலரும் வந்து ஆட் பண்ணிருக்கோம் இந்த சிஸ்டம்ல. ஸோ ஓவரால் டீம் ஆஃப் த பில்லே பாத்தீங்கன்னா செம பியூட்டிஃபுல்லா வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி வந்து உங்களுக்கு சிஸ்டம் பில்ட் பண்ணா DM பண்ணுங்க, நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. Thank you all for watching. Have a great day மக்களே. Bye bye.